ஹரே கிருஷ்ணா. ஏன் பாக்கி யாரும் சொல்லவே போறது இல்லையா? ஜபம்லாம் பண்ணவே போறது இல்லையா? வீட்டுலதான் பண்ணுவா 16 நீங்க வந்தாதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டா, அதனால நான் சைலண்ட் ஆயிட்டேன். நமஸ்காரம் மாதாஜி. நான் அதுக்காக தான் யாரும் பண்ணலையேன்னு பண்ண மாதாஜி. இல்ல மாதாஜி, ஒன்னும் நீங்க சொல்லணும். அப்போ as a senior person what we should do, அவங்களெல்லாம் நீங்க போக்ஸ் பண்ணுங்க. நான் சொன்னேன் மாதாஜி, அவன் நீங்க வந்ததான் பண்ணணும்னு சொல்றா. ஏன்னா நீங்க ரெக்கார்டிங் போடணுமா, அதனால இப்போ ஒரு வாட்டி பண்ணா தான் போட்டேன். மாதாஜி முடிஞ்சா எனக்கு மறந்து போயிடும். எதுக்கு ரெக்கார்ட்ல நம்ம பேச்சு இது வாய்ஸ் வரணும்னு பெருமையா? இல்ல இல்ல அப்படி இல்ல மாதாஜி, ரெக்கார்டிங்ல வாய்ஸ் வரணும்னு இல்ல. நீ அவ இப்ப பண்ணிட்டேன்னா திருப்பி நீங்க இன்னொரு வாட்டி பண்ண சொல்லுவேலோன்னு நினைக்கிறா. அதனால நான் ஆயிடுச்சு. போய் வழிகால எடுத்து வேண்டாம் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க யாரு வேணாலும் எடுக்கலாம். ஈவன் நான் வரதுக்கு முன்னாடி நீங்க பண்ணி முடிச்சிட்டாலே இது குழந்தை கிளாஸ்ல எல்லாம் அப்படிதான் 2 மாதம் பண்ணிடுவா. நான் பாவனை முடிச்சு அவங்க கிளாஸ் போறதுக்குள்ளே வெக்கேஷன் கிளாஸ், ஐம் டாக்கிங் ஆஃப் நாட் 18 days. இப்போ வெக்கேஷன் கிளாஸ் அவங்க கேட்டு வாங்குவா. மாதாஜி வெக்கேஷன் கிளாஸ் இருக்கு இல்லையா, கேட்டு வாங்கி எங்கிட்ட இருந்து பண்ண வைப்பா. நான் வேண்டாம்னு நினைச்சாலும் அவங்க விட மாட்டாங்க. அப்படியே என்னது, நான் 6 மணினா அவ உட்காந்து அவ டே கம் ஆன் டைம் அவ ஒரு மாலை பண்ணிட்டு பாப்பா. மாதாஜி வரலையா, இன்னும் 2வது மாலை. அவங்க கிட்ட சின்சியாரிட்டி இருக்க நான் பார்க்கணும். அவங்க we have to really learn from them. ரொம்ப இன்னசென்ட். நாட் தட் நம்ம இன்னசென்ட் கிடையாதுன்னு இல்ல, அவள் எதிர்பார்ப்பே கிடையாது. எப்படி பகவத்கீதா சொல்லிருக்கோம் அதெல்லாம் அவ அப்படியே ஃபாலோ பண்றான். அவளுக்கு பை நேச்சர் நம்மளும் அப்படிதான் இருந்திருக்கோம் சொல்லுவோம். சின்ன வயசுல ஒரு தெரியாது, நமக்கு பெருமையெல்லாம் தெரியாது. அப்புறம் இந்த கலங்கம் வந்தது நமக்கு ரொம்ப அது இதை விட்டு போயிடும். சோ நான் என்ன சொல்றேன், அல்டிமேட்லி என்ன மாரல் ஆஃப் த ஸ்டோரிஸ், யாரெல்லாம் பண்ணலையோ லைக் மாலதி வந்துச்சு, she is very good in putting the ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லைலாம். பட் யூ ஷுட் டேக் அப். I saw you, நீங்க இருந்தீங்க, நிறைய பேர் இருக்காங்க. பட் யூ people have not taken up. So one day you take up. No, I will also feel nice. உங்களுக்கு எல்லாரும் நல்ல பார்ட்டிசிபேஷன். இட் இஸ் நாட் தட் உங்களுக்கு தெரியுமானே டெஸ்ட் பண்றது இல்லை, எல்லாம் இனிஷியேஷன் லெவலுக்கு வந்தாச்சு. பட் ஆஹா நீங்க நல்ல ஒரு பார்ட்டிசிபேட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெருமையா இருக்கும். அவ்வளவுதான். யூ வில் ஆல்சோ ஃபீல் நைஸ். இன்னைக்கு ஜபா பண்ணிட்டு நல்ல திருப்தியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த திருப்தி ஃபீலிங் உங்களுக்கும் வரும். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு லெக்சர், நம்ம குழந்தை டீச்சர்னாக்கா அப்படியே லெக்சர் அடிச்சுட்டே இருப்பேன். அதை கேட்டுன்னு இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் நான் லெக்சர் கொடுக்க கூடாது. ஒரு நிமிஷம் நான் ஷேர். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி பண்ணதுக்கு. ஆனா இங்கே இருக்கா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டேன்னா நான் இப்ப 22 பேர். இப்ப லாஸ்ட் யாரு வந்தாங்க? மீனாட்சி இல்லையே, யார் லாஸ்ட் வந்தாங்களோ அவங்க மாத்திரம் சொன்னா போறோம். மாதாஜி நான் வந்துட்டேன். மீனாட்சி இல்ல உங்களோட எல்லாம் போட்டேனே மாதாஜி, உங்களோட எல்லாம் பார்த்தேன்னா லாஸ்ட் யாரும் உங்களோட மாதாஜி நான் விஜயகுமாரி மாதாஜி. பி விஜயகுமாரி. விஜயகுமாரி நீங்க வந்தீங்க போனீங்க, திரும்பி வந்தே போயிட்டு அதையும் பார்த்திருந்தேன். என்னடா இந்த மாதாஜிக்கு என்ன எடுத்துன்னு நெட்வொர்க் இஷ்யூவா நிறைய ஆப்சென்டிசம் வருது இல்லையா? இப்ப இன்னைக்கு வரப்போறாலும் இல்லையா தெரியல. ஐ வில் மார்க் யூ பிரசன்ட். ஓகே மாதாஜி நான் கூட லாஸ்டா தான் மாதாஜி வந்தேன். ஐ திங்க் வசந்தி மாதாஜி விட்டு போயிடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சும்மா டைம் வேஸ்ட் இல்லையா? ஒரு நிமிஷம் பார்த்தோம். மாதாஜி உங்க வீடியோ வரதுக்கு காரணம் எனக்கு அட்மின் வீடியோல வேற ஏதோ வருது, உங்களோட ஃபேஸ் ப்ளே ஆகல. என்ன வரல? வீடியோல வேற ஏதோ வருது மாதாஜி, உங்க ஃபேஸ் வரல. ஓ வேற என்ன ப்ளே ஆகுது? கவனிக்கவே இல்லை. அது எங்கேயோ படுத்தது, இப்படி திரும்பி எடுத்து அதுக்கே என்ன பார்க்க பிடிக்கல. இங்கே திரும்பி பாட்டாதான் நல்லா இருக்கும். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன இல்ல வசந்தி மாதா எல்லாரும் போட்டேன். இப்ப என்ன அட்டெண்டன்ஸ் எடுக்கிறவங்களே எடுத்தேன். விஜயகுமாரி மாதா மட்டும் யாரோ இப்ப வந்தாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். அப்புறம் என்னைக்கே ஒரு நாளைக்கு நம்ம அவ சொல்லுவாங்க. விஜயலட்சுமி மாதாஜி தான் இப்ப வந்தா. ஆல்ரெடி போட்டிருக்கேன். என்ன விஜயலட்சுமி மாதாஜி வந்துட்டு போய் பண்ணிட்டா. அப்போ பிரசன்ட் மார்க் பண்ணிட்டேன். விஜயகுமாரி மாதாஜி தான் வந்துட்டு போனா. நான் சொன்னது விஜயலட்சுமி மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜின்னு போட்டுட்டேன். விஜயலட்சுமி மாதாஜி கீழே தான் இருக்கு. அது அட்டெண்டன்ஸ் மாதாஜி நான் 7:05 தான் வந்தேன் மாதாஜி. 5 minutes லேட். விக்டோரியா மாதாஜி போட்டுட்டேன். ஓகே தேங்க் யூ. ஜப்பா முடியறது வரைக்கும் நான் போட்டுட்டு இருந்தேன். ஜப்பாக்கு அப்புறம் யாரு வாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னைக்கே ஒரு நாளைக்கு நான் எடுக்கிறேன். இப்ப அதுல இந்த மாதிரி பேசுறதுக்கு நான் அட்டெண்டன்ஸ் எடுத்துக்கலாம். டைம் சேவ் பண்ணலாம் பார்த்தேன். சரி எல்லாரும் இப்ப மாலதி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த ரேவதி மாதாஜி ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணா அவளுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே ஸ்ரீ குரு பிரணாமன்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க மாலதி மாதாஜி. हरे कृष्ण माताजी प्रणाम. हरे कृष्ण माताजी स्टार्ट பண்ணிட்டா? சரிங்க. என்ன கேக்குற முழுத்தமா? ஸ்ரீ குரு பிரணாமம். யார் பாரு ரேவதி மாதா.
இல்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் மாலதி மாதாஜி. நான் பேர் சொல்றேன், அவங்க பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியாது இல்லையா, ஆர்டர் தெரியாது, எனக்கு ஆர்டர் தெரியாது. Thank you, Mataji. மாலதி மாதாஜி படிங்க. Shri Guru Pranamam. Okay, Mataji. Shri Guru Pranamam. Om Ajnana Timirantasya Jnananjana Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை கொஞ்சம் சத்தம் அறிவின் தீப ஒளியால் இப்போ மாதாஜி ஃபுல் வால்யூம்ல. என்னோட ஃபுல் வால்யூம் இருக்கு. சொல்லுங்க. ஓகேங்க மாதாஜி. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை அறிவின் தீப ஒளியால் திறந்த என் ஆன்மீக குருவுக்கு என் மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். ஜெயஸ்ரீ மாதாஜி. ஸ்ரீ ரூப பிரணாம். மாலதி மாதாஜி படிச்சுட்டு டவுன் பண்ணிடுவோம், ஹேண்ட் டவுன். ஸ்ரீ ரூப பிரணாமம். ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மையம் சதாதிஸ்வ பதாந்திகம். பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றும் பணியை இந்த ஜட உலகிற்குள் நிறுவிய ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய பாத தாமரையின் கீழ் எனக்கு எப்போதும் அடைக்கலம் கொடுப்பார். அடுத்தது பிரேமா மாதாஜி. இதேதான் மாதாஜி எனக்கு வருது. மங்களாச்சரண். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாத்தம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாகான் விதாம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம். ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம். எனது ஆன்மீக குருவின் பாத தாமரைகளுக்கும் மற்றும் பக்தி சேவையின் பாதையில் உள்ள மற்ற அனைத்து ஆசான்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவர்களது கூட்டாளிகள் உட்பட 6 கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்வைத ஆச்சாரிய பிரபு, ஸ்ரீ நித்யானந்த பிரபு, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் ஸ்ரீவாசா தாக்கூரா தலைமையிலான அவரது பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதாராணி மற்றும் லலிதா வசாகாவின் தலைமையிலான அனைத்து கோபியர்களின் பாத தாமரைகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா விஷாகா இவ்வளவு நாள் அது கவனிக்கவே இல்லை. அடுத்தது அர்ச்சனா மாதாஜி. ஜெய் பதாகா சுவாமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் பதாகா சுவாமி பிரணாமம். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே ஜய பதாகா ஸ்வாமின் இதி நாமினே. நம ஆச்சார்ய பதாய நித்தாய். இது எப்படி மாதாஜி? நம ஆச்சார்ய பதாய. பரவாயில்ல. நம ஆச்சார்ய பதாய நித்தாய் கிருபா பிரதாயினே கௌரகதாமதயா நகர கிராமதாரிணி. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்து அவருடைய தவ திரு ஜெய பதாகா சுவாமிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரேவதி மாதாஜி. ரேவதி சடலவாடா. ஓகே. ஸ்ரீல பிரபுபாத பிரணாம். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷார்த்ததேசதாரிணே
பகவான் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களுக்கு தஞ்சமடைந்து அவருடைய தெய்வீக அருள் ஆசை பக்தி வேதாந்த சுவாமிகளின் பிரபுபாதர் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, ஆன்மீக குருவே, உங்களுக்கு என் மரியாதைக்குரிய வணக்கம். நீங்கள் சைத்தன்ய தேவா பகவான் செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள் மாறாட்டம் மற்றும் சூன்யத்தின் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கின்றீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது யாரு? புஷ்பம் மாதாஜி. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம். நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி சித்தாந்த சரஸ்வதி. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் அவருடைய தெய்வீக அருளான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல கௌர கிஷோர பிரணாமம். நமோ கௌர கிஷோராய சாக்ஷாத் வைராக்ய மூர்த்தயே விப்ரலம்பர சாம்போதே பதாம்புஜாயதே நமக. துறவு ஆளுமை கொண்ட கௌரவ கிஷோரதாசா பாபாஜி மகாராஜாவிற்கு ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் ஆன்மீக குரு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். அவர் எப்போதும் பிரிந்த உணர்வு மற்றும் கிருஷ்ணரின் தீவிர அன்பில் இணைந்திருப்பார். ஹரே கிருஷ்ணா. பாபாஜி மாதாஜி. பாப்பாஜி இல்ல, அந்த கௌரவ், நீங்க என்ன கௌரவ அப்படின்னு படிச்சாலும் நினைக்கிறேன். கௌர கிஷோரதாசா பாபாஜி மகாராஜாவுக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இதுல பாலம் சாரி மாதாஜி. இல்ல சாரிக்கு இல்ல, தெரியாது இல்லையா, நம்ம இதுல எல்லாம் சேமா இருக்கும். அப்ப until unless you know what is that அப்ப நம்ம வந்து தப்பா தான் படிப்போம். அதுக்கு சொன்னேன். எஸ், விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீல பக்தி வினோத பிரணாமம். மாதாஜி விஜயகுமாரி இல்ல, விஜயலட்சுமி. ஜிஜி மாதாஜி, நீங்க அவங்க பேரு மாத்துங்க, எல்லாரும் முழிக்கிறா. எனக்கு தெரியும் நீங்க ஜிஜினா விஜயலட்சுமின்னு. படிங்க. ஸ்ரீல பக்தி வினோத பிரணாமம். நமோ பக்தி வினோதாய சச்சிதானந்தநாயினே கௌரசக்தி ஸ்வரூபாய ரூபானுகவராயதே. சைத்தன்ய மகாபிரபுவின் அதீத சக்தியான சச்சிதானந்த பக்தி வினோதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஸ்ரீல ரூபா தலைமையில் கோஸ்வாமிகளை கடுமையாக பின்பற்றுபவர். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் லைன்ல வச்சிருக்கேன். நம்ம இதுக்கப்புறம் வேணா அதுவும் ஒண்ணு பார்த்தோம்ல, எல்லா ஆச்சாரியர் கூட அதை ஃபுல்லா பண்ணல. ஏன்னா அவரோட ஹிஸ்டரி எல்லாம் போடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கு போடப்படும் உங்களுக்கு நிறைய நாள் இருக்கேன், அதனால நானும் டேக்கிங் மை ஓன் டைம். இப்ப 18 days ஆயிடுத்தே. ஐ வில் டேக் சம் எஃபர்ட் அண்ட் புட். ஓகே, மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீல ஜெகநாத பிரணாமம். கௌரவிபாவ பூமேஸ்வம் நிர்தேஷ்டா ஜனப்பிரிய வைஷ்ணவ சார்வபௌம ஸ்ரீ ஜெகநாதாய தே நமக. சைத்தன்யர் மகாபிரபு தோன்றிய இடத்தை கண்டுபிடித்தவர் என வைஷ்ணவ சமுதாயம் போற்றும் ஜெகநாத பாபாஜிக்கு என் பணிவான வணக்கங்கள். படிக்கிறோம், இதுல இருந்து படிக்கவா மாதாஜி? படிச்சாலும் தெரியல, எல்லாம் ஒண்ணுதான் இருக்கும். அவ தப்பா போட்டிருக்க மாட்டா. நான் இங்க முழிக்கிறேன், எங்கடா இங்க வேர்ட்ஸ் எல்லாம் காணுமே. அது இதுல கொஞ்சம் வேர்டிங் மாறி இருக்குல்ல, அதனால புக்ல இருந்து படிச்ச மாதாஜி. நானும் நெட்ல இருந்து எடுத்தேன். நான் எந்த சைட்ல இருந்து எடுத்தேன்னு தெரியாது. அதுவும் கரெக்டா தான் இருக்கும். ஓகே, நோ ப்ராப்ளம். எஸ், பத்மா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ வைஷ்ணவ பிரணாமம். வாஞ்ச கல்ப திரவியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனைத்து வைணவ அன்பர்களுக்கும் எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும் ஆசை மரங்களைப் போலவே விழுந்து போன நிபந்தனைக்கு உட்பட்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் நிறைந்தவர்கள். ஹரே கிருஷ்ண மாதா.
இப்ப படிங்க விஜயகுமாரி மாதாஜி, அட்மின் மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्री गौरांग प्रणामम। नमो मगावतन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः। ஓ ஓ மகத்துவமான அவதாரமே, நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகா பிரபுவாக தோன்றும் கிருஷ்ணரே, நீங்கள் ஸ்ரீமதி ராதாராணியின் தங்க நிறத்தை எடுத்துக்கொண்டீர்கள். மேலும் நீங்கள் கிருஷ்ணரின் தூய அன்பை பரவலாக விநியோகிக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு எங்கள் மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது யாரு? பிரேமாராணி மாதாஜி படி. பாக்கியோட ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யாரெல்லாம் இது வரைக்கும் படிக்கலையோ, ஐ திங்க் இன்னும் 3-4 இருக்கும் நினைக்கிறேன். 3 இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ணா பிரணாமம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. ஓ என் அன்பான கிருஷ்ணா, கருணை கடலே, நீ துன்பப்பட்டவர்களின் நண்பன் மற்றும் படைப்பின் ஆதாரம். நீங்கள் பசு மேய்ப்பவர்களின் தலைவன் மற்றும் கோபியர்களின் காதலன். குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். மாதாஜி, குறிப்பாக கோபியர்களின் காதலன், குறிப்பாக ராதாராணி. அங்க ஃபுல் ஸ்டாப் இருக்கு. ஓகே. மற்றும் கோபியர்களின் காதலன், குறிப்பாக ராதாராணி, உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், விஜயகுமாரி மாதாஜி ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. இப்போதானே படிச்சா நீங்க? பண்ணிட்டேன். பிரேமராணி மாதாஜி டவுன் பண்ணும்போது நிவேதிதா மாதாஜி படி. ஓ, கோமதி மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். கோமதி மாதாஜி டைம் ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியல. பிரேமா மாதாஜி நீங்க படிக்கிற? நான் யாரு படிக்க சொன்னேன்? நீங்க எல்லாம் என்ன கடுபடு பண்றப்பா? இப்ப இந்த என்ன மாதாஜி பேரு இப்போ சொன்னேன்னு கோமதி மாதாஜி சொன்னேன். கோமதி மாதாஜி. கோமதி யாரு படிக்கல அவளுக்கு சான்ஸ் கொடுக்கணும். நம்மளே படிக்கணும். எல்லாம் நானே படிச்சுன்னு போயிடலாமே. You people can only sit and listen. நானே கிடுகிடுன்னு மாதாஜி அன்மியூட் ஆயிடுது போல இருக்கு மாதாஜி. தெரியல மாதாஜி, நான் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கேன். அப்ப உங்களுக்கு கேட்கும், என்னுடைய வாய்ஸ் கேட்கறதேன்னு உங்களுக்கு தெரிய வரும் அப்பவே. கோமதி மாதாஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியல. படிங்க. ஸ்ரீ ராதா பிரணாமம். தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. உருகிய தங்கத்தை போன்ற உடல் நிறமும் பிருந்தாவனத்தின் அரசியுமான ராதாராணிக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ அரசன் ரிஷபானுவின் மகள். நீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஹரே கிருஷ்ண. ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுங்க மாதாஜி. எல்லாரும் படிச்சுட்டாச்சு. நீங்களே தேங்க்யூ மாதாஜி. நிவேதிதா மாதாஜி இப்ப நீங்க படிங்க. அப்புறம் சித்திரலேகா மாதாஜி, அப்புறம் அனுசியா மாதாஜி. பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஸ்ரீ நித்யானந்த பிரபு, அவரது அவதாரமான ஸ்ரீ அத்வைத பிரபு, அவரது உள் ஆற்றல் ஸ்ரீ கதாதர பிரபு மற்றும் அவரது விளிம்பு சக்தி ஸ்ரீவாசா பிரபு ஆகியோருடன் ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபு இருக்கிறார் என்பதை ஒருவர் அறிந்து ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபுவுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஒரு நாளைக்கு இந்த பஞ்சதத்துவ மந்திரம் மாத்திரம் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கணும். சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன். யாராவது கேட்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. கேட்டுட்டா நம்ம அதுல என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, ஒருத்தர் எந்த மாதிரி அவதாரத்துல வந்திருக்கா, ராதாராணி எப்படி வந்திருக்கா, இவர் அத்வைத பிரபு யாரு, நாரதர், இவெல்லாம் பலராமர், இதெல்லாம் நம்ம இது இந்த ஸ்வரூபம் என்னது பக்தி ஸ்வரூபமா அவர் வந்திருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கும். அதை நான் வச்சிருக்கேன். ஐ வில் புட் an action. எஸ், சித்ரலேகா. ஹரே கிருஷ்ணமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ பிரணாமம். பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். பக்தனாக விரிவடைந்தவனாகவும் பக்தனின் அவதாரமாகவும் தூய பக்தனாகவும் பக்தி ஆற்றலாகவும் ஐந்தில் கீழே போங்க மாதாஜி. அடுத்த சென்டென்ஸ். ஐந்தில் தன்னை வெளிப்படுத்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். மாதாஜி
அனுசயா மாதாஜி இருக்கா இல்லையா உங்க பின்னாடி? ஓகே ஹேண்ட் ரைஸ் ஓகே ஓகே உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் இல்லையா? எஸ், படிங்கோ அனுசயா மாதாஜி படிங்கோ. ஹரே அனுசயா கிருஷ்ணா மகா மந்திரம். படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மந்திரம் என்பது ஹரே கிருஷ்ணா மற்றும் ராமா ஆகியவற்றின் கலவையால் உருவாக்கப்பட்ட ஒரு புனிதமான சமஸ்கிருத வசனமாகும். கிருஷ்ணா என்றால் எல்லாவற்றையும் கவர்ந்தவர் என்று பொருள்படும். மேலும் அது அசல் தனித்துவம் வாய்ந்த பரம மனிதரை குறிக்கிறது. கிருஷ்ணா என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை ஆகும். இது மிக உயர்ந்த உண்மையை அனைத்தையும் கவர்ந்து இழுக்கும், அனைத்தும் ஆனந்தமான, அனைத்தையும் அறியக்கூடிய, எல்லையற்ற அளவு வலிமை, ஞானம், செல்வம் அல்லது துறப்பு உள்ள தெய்வீக பொருளை குறிக்கிறது. ராமா என்றால் இன்பத்தின் நீர்த்தேக்கம் என்று பொருள். இது ராதா ராமன் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரை குறிக்கிறது. தெரியல மாதாஜி. மந்திரத்தில் ராமா என்று உச்சரிப்பது மாதாஜி கொஞ்சம் மேல ஏத்தணும். மேலே ஏத்தணுமா? இப்போ தெரியலையா? அது பாருங்கோ, தெரியறதா? ஹரே கிருஷ்ணா எங்க இருக்கா? ஹரே கிருஷ்ணா எங்க போயிட்டா? ஹரே கிருஷ்ணா இங்க கீழே இருக்காங்க. நெட் ப்ராப்ளமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ஞானம், செல்வம் அதுல சரியா இல்ல மாதாஜி. உங்களுக்கு இது நெட் சரியில்லை மாதாஜி, கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அருள்சலம். ராமா என்றால் இன்பத்தின் நீர்த்தேக்கம் என்று பொருள். இது ராதா ராமன் என்று அழைக்கப்படும் கிருஷ்ணரை குறிக்கிறது. மந்திரத்தில் ராமா என்று உச்சரிப்பதின் மூலம் பக்தர்கள் ஆன்மீக ஆனந்தத்தை அனுபவிக்க முற்படுகிறார்கள். ஹரே என்ற வார்த்தை ராதையை, அதாவது கடவுளின் தெய்வீக பெண் அம்சத்தை குறிக்கிறது. ராதா கிருஷ்ணரின் நித்திய மனைவி மற்றும் தெய்வீக அன்பையும் பக்தியையும் உள்ளடக்குகிறார். மந்திரத்தில் அவளுடைய பெயரை மீண்டும் உச்சரிப்பதின் மூலம் பக்தர்கள் கடவுளின் மீது தூய அன்பை அடைய அவளிடம் உதவி கேட்கிறார்கள். எனவே நீங்கள் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்கும் போது நீங்கள் நேரடியாக கடவுளையும் அவருடைய ஆற்றலையும் குறிப்பிடுகிறீர்கள். இந்த மந்திரத்தை, ஓ ஆண்டவரே, இறைவனின் சக்தியே, தயவு செய்து என்னை உங்கள் தெய்வீக அன்பான சேவையில் ஈடுபடுத்துங்கள் என்று கூறுகிறோம். இந்த மகா மந்திரம் கலி சந்தரண உபநிஷத்திலிருந்து 32 எழுத்துக்கள் மற்றும் 16 வார்த்தைகளை கொண்ட மந்திரம் ஆகும். இது மகா மந்திரம் அல்லது கிருஷ்ணர் மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது அனுஷ்டுப் சந்தஸ்தில் உள்ளது. அனுஷ்டுப் என்றால் 32 அக்ஷரங்கள். நாம் ராமாவுக்கு பதிலாக ராம் அல்லது ராம பயன்படுத்தினால், அதாவது கடைசியாக ஒலி இல்லாமல் சொன்னால், அது 32 எழுத்துக்கள் கொண்ட அனுஷ்டப்ப மந்திரமாக இருக்காது. 22 அக்ஷரங்கள் மட்டுமே இருக்கும். பிறகு சந்தஸ் உருவாகாது. சந்தஸ் என்பது வேதங்களின் அடியாகும். வேதங்கள் முழுவதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 32 எழுத்துக்கள் கொண்ட மந்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே ராமா என்பதின் பொருத்தமான உச்சரிப்பு ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. இது நம்ம வந்து கடுகடுன்னு பண்ணிட்டோம்னா we can save little, ஒரு 5 நிமிஷம் சேவ் பண்ணலாம், அவ்வளவுதான். இப்போ 7:48. அப்புறம் இதெல்லாம் இப்போ நான் வந்து டிரைவ்ல வந்து இது போட்டிருக்கேன் வந்து உங்களுக்கெல்லாம். ஐ வில் ஜஸ்ட் மேக் சம்திங். என்னது யாருக்கெல்லாம் ஒரு நிமிஷம் கேன்சல்
இந்த டிரைவ்ல இப்போ ஒரு பஜன் போட ஆரம்பிச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆக்சஸ் தெரியல, பண்ண தெரியல, ட்ரை பண்ணுங்க. எப்படியும் இண்டிபெண்டா இருக்கிறது பெட்டர். ஏன்னா நான் போட்டுட்டே இருப்பேன், எனக்கு நினைவு இருக்காது. நான் உங்ககிட்ட திரும்பி செப்பரேட்டா உங்களுக்கு போடணும்னு எனக்கு நினைவு இருக்காது. நீங்களே அதை கிளிக் பண்ணி படிச்சுட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா தினமுமே அதை கிளிக் பண்ணி நான் ஒரு 3-4 டைம் இப்படி கிளிக் பண்ணி பண்ணா அது ஓப்பன் ஆயிடும். அப்படியே படிச்சுட்டே இருக்கலாம். சின்ன எழுத்தா இருந்தா மொபைல்ல எல்லாம் இப்படி ஜூம் பண்ணலாம். ஓகே, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு எல்லா ஆப்ஷனும். இல்லாட்டா பெரிய இது பண்ணிட்டு நீங்க வந்து பிரிண்ட்டும் படுத்தி வச்சுக்கலாம். அப்ப என்ன எனக்கு சொல்ல வந்தேன், அதான் பஜனோட ஆட் பண்ணிருக்கேன். இது எல்லாமே இந்த ஆடியோ எல்லாம் இருந்ததுனாக்கா நான் போடுறேன். ஸோ இட் வில் பி ஈஸி. அப்புறம் இந்த மீனிங் இந்த கிளாஸ்லயே படிக்கும்போது ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. இந்த மீனிங்ல நீங்க ஆக்சுவலி ஆத்துல படிக்கலாம். ஓகே, இது ஒன்லி ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல படிக்கலாம். பட் ஆனா போயிட்டே இருக்கு, ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுது. நம்ம இப்போ மீனிங் படிக்கிறோம். அண்ட் ஸ்லோலி வி வில் ஸ்டாப் திஸ். ஒன்லி ஸ்லோகம் மாத்திரம் நல்லா வராப்புல. அப்ப என்ன கிடுகிடுன்னு படிச்சுன்னு இன்னும் நிறைய திங்ஸ் வந்து வி கேன் ரெஃபர். ஓகே, ஏன்னா இது பேர் 40 ஆயிடுது. ஆனா இப்ப நல்லதுதான் படிக்கிறது. நமக்கு 1 hour தான் இருக்கு. ஓகே, இப்ப நம்ம வந்து இதுல என்ன ஓப்பன் பண்ணிருக்கேன், சிக்ஷாஷ்டகம் அதுவும் ஒரு வாட்டி படிச்சோம் இல்லையா. நம்ம இந்த வேற துளசி பிரணாமம், இந்த குரு சரணம் கொஞ்ச நாள் ஆச்சு படிக்கல. சோ நம்ம வந்து குரு சரணம் எடுக்கிறேன். நல்லா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். பட் இது கலாம் பார்த்தது. ஓகே ஓகே, இது வந்து உங்களுக்கு இருக்காது. மியூட் பண்றேன் எல்லாரையும். நினைவு இருக்காது, அதனால நான் வந்து இப்ப பாடுறேன். உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங்கும் போட்டு விடுறேன். மாதாஜி இருக்கா தெரியலையே, மாதாஜி இருந்தா ரொம்ப நல்லது. தெரியறதா உங்களுக்கு? கொஞ்சம் பெருசு பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நானே கொஞ்ச நாள் ஆச்சு இது அந்த இதுல குரூப் இனிஷியேஷன் குரூப்ல போடுங்க மாதாஜி. போட்டிருக்கேன் மாதாஜி, அதுல இருந்து எடுக்கிறேன் நான். எல்லாம் இனிஷியேஷன் குரூப்னா அந்த இதுல டிரைவ்ல போட்டிருக்கேன். எல்லாம் டிரைவ்ல போட்டிருக்கேன். டிரைவ்ல போறதே இல்ல. ஆக்சுவலி நோட்டீஸ் பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கோமா, அதனால டிரைவ்ல போறதுக்கு நேரமே இல்லை சொல்ல போனா. இந்த மாசம் டே ரொம்ப ஷார்ட்டா இருக்கு. நாங்க வந்துட்டு வேலையும் சீக்கிரம் செஞ்சுட்டு இதெல்லாம் பார்க்கும்போது இது மிஸ் பண்ணிடுறோம். அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், குரூப்ல போட்டே வச்சுக்கோ. அதுக்கப்புறம் எங்களோட போட்டோ, ஒரு பகவான் போட்டோ 2-3 இருக்கும். அது அப்புறம் நோட்டீஸ் வரும், கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க அப்படியே இருக்கும். பார்த்தா இது மேல எங்கேயோ இல்லையா. அதனாலதான் நான் டிரைவ் எங்க ஓபன் பண்ணேன்னா அந்த ஒரு நிமிஷம் அந்த பேர் வேணா உங்களுக்கு அதை இது உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த இதுல கிளாஸ்லயே காட்டிடுறேன். அன்னைக்கு நான் காட்டினேன். திரும்பி உங்களுக்கு வந்து அதை ஜஸ்ட் ஷோ இட் யூ ஷேர் பண்றேன். ஆக்சுவலி இது காட்ட வேண்டாம், பட் காட்ட வேண்டாம்னு இல்லை. பர்சனல் திங்ஸ் எல்லாம் வெளியில தெரியாது. உங்களுக்கு என்ன பெரிய கொண்டு போகணும் ஒண்ணும் கிடையாது. எங்க போச்சது இனிஷியேஷன். அப்ப இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அப்ப இந்த மாதிரி பேர் எழுதி அப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். இனிஷியேஷன் தான். அது டீச்சர் அட்மின் இல்ல, உங்களோட வந்து ஹரிநாமா இதுவும் இல்லை. இது வந்து ஃபுல் மேங்களூரோட. அப்ப இட்ஸ் நாட் ஈஸி டு இது லொகேட். என்ன போட்டிருக்கேன், டிஐ இனிஷியேஷன். ஓஹோ, மேங்களூர் இஸ்கான் உங்களோட இதுதான். ஓகே, உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு குரூப் இருக்காது. அப்ப ஈஸியா நீங்க லொகேட் பண்ணிடலாம். பின் கூட பண்ணி வச்சுடலாம். ஆனா வாட்ஸ்அப் எப்படின்னா 3 இதுதான் பின் பண்ண முடியும். எங்களுக்கு நிறைய குரூப் இருந்தாலும் அதெல்லாம் இதை பின் பண்ண முடியாது. வந்துட்டா ஓகே, இதுதான் இப்ப லாஸ்ட் போட்டேன். ஓகே, நீங்க இதுல என்ன பண்ணோம்னா இந்த மேல இருக்கும் பேரு மேங்களூர் இஸ்கான் MANGISKN இனிஷியேஷன் போட்டுருக்கு இல்லையா. அதை கிளிக் பண்ணீங்கன்னா எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்க மொபைல் தான் யூஸ் பண்ணிருப்போம், தெரியாது. எழுதி வச்சுக்கோங்க. மேல வந்து டைட்டில கிளிக் பண்ணும். அங்க கிளிக் பண்ணா இங்க வந்து ஒரு ரீட் மோர் வரும். தட் இஸ் டீடைல் வந்து 2-3 லைன் தான் தெரியும். ஆனா ரீட் மோர்னு அதை கிளிக் பண்ணோம்னா எல்லாம் வரும். என்னது, எல்லாம் லிங்க், நம்ம கிளாஸோட லிங்க் நமக்கு தெரியலையா. ஆனா இப்ப எல்லாரும் தெரியும்னா அதே லிங்க் தான் நீங்க வந்து பாகவதம் எல்லாத்துக்கும் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா திரும்பி நீங்க கிளிக் பண்றதுனால தெரிஞ்சு போயிடுது. இருந்தாலும் சில பேர் யாராவது புதுசா இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதா படிக்கிறா, அதோட லிங்க்கும் கொடுத்துருக்கு. எல்லாம் அதே லிங்க் தான் இருந்தாலும் போட்டிருக்கு. அப்புறம் என்னது, வைஷ்ணவ எட்டிகெட்ஸ். அதான் நம்ம இந்த கிளாஸ் வைஷ்ணவ எட்டிகெட்ஸ், மந்த்ரா, பஜன்ஸ் எல்லாம் இதுதான் ஒரே டிஃப்ரெண்ட் டேஸ்ல வரும். அது எல்லாமே போட்டுட்டு அப்புறம் கீழே என்ன போட்டிருக்கேன், ஃபைண்ட் ஆல் இனிஷியேஷன் கிளாஸ் ரெக்கார்டிங். இப்ப நம்ம எல்லாம் இப்ப ரெக்கார்ட் பண்றோம் இல்லையா, அது Day 1ல இருந்து ரெக்கார்டிங். என்னோட மாத்திரம் இல்ல, தாரிணி மாதாஜியோட இந்த வைஷ்ணவ எட்டிகெட்ஸ் படிச்சாலே அதெல்லாம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணனா எல்லாமே அங்க இருக்கு யூடியூப்ல. இங்க கிளிக் பண்ணா ஓபன் ஆயிடும். அப்புறம் அதே நீங்க செலக்ட் பண்ணலாம் எந்த உங்களுக்கு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு.
அதே போல இங்க டாபிக் டாட் இன் இனிஷியேஷன் கிளாஸ் என்னெல்லாம் இங்க சொல்லி தரோமோ அது இந்த டிரைவ்ல இருக்கு. அப்ப நான் இதை கிளிக் பண்ணேன்னா ஜஸ்ட் ஒரு கிளிக் தான், இதான் இப்படி ஓப்பன் ஆயிடும். இதுல உங்களுக்கு வந்து என்ன வேணும், குரு வந்தனா படிக்கணுமா, அதை கிளிக் பண்ணா அது ஓப்பன் ஆகும். குருவாஷ்டகமா, அப்புறம் என்னது ஐடிசி தமிழ் PDF 10 ஆஃபென்ஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ அது. இனிமே வந்து இதுல பஜன் போட்டு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த பஜனை கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். குருவாஷ்டகம் கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். தமிழ் PDF எல்லாம் PDF போடுறதுக்கு தான் வைக்க போறேன். ஏன்னா உங்க கையால சேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி வரக்கூடாது, எனக்கு இது வரண்டா அப்படின்னு. அதே போல மேரி ஜோப்படியுமே அதுவும் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் இருக்கு. அப்புறம் என்ன போட்டேன், பிரேமுதித்து போட்டேன்னா ஓகே, என்ன போட்டேன் மறந்து. அதுல வந்து ஆடியோவும் போட்டிருக்கேன், இதுவும் இருக்கு. சிலது ஆடியோ வந்து செப்பரேட்டா போட்டிருக்க மாட்டேன், ஆனா இதுக்கு மேலேயே இருக்கும். இந்த இது இருக்கு இல்லையா, நம்ம பிடிஎஃப்னா எழுத்து லிரிக்ஸ், அதுக்கு மேலேயே இருக்கும். அங்கே கிளிக் பண்ணா எல்லாம் ஓப்பன் ஆயிடும். வீடியோ ஓப்பன் ஆகும், ஆடியோ எப்படி போட்டிருக்கேன்னா அது ஓப்பன் ஆகும். எல்லாம் ஒரு கிளிக்கு தான், எங்க கிளிக் பண்ணணும் தெரியணும், அவ்வளவுதான். ஓகேயா, திரும்பி சொல்லணுமா? நீங்க ட்ரை பண்ணுங்க. அப்ப ட்ரை பண்ணதான் இவ்வளவு வருஷம் இருக்கு. ஏன்னா நீ தெரியாது, எவ்வளவு நாளைக்கு தெரியாது இருக்கணும், நமக்கு தெரியணுமே. ஆல்சோ நோ இல்லையா, ஒரு நிமிஷம். அப்புறம் இது என்னது ஷேர் பண்றேன். அப்போ வந்து குரு வந்தனம். ஹரே கிருஷ்ணா. இதுவும் நம்ம 2-3 டைம் பண்ணியாச்சு, இருந்தாலும் மறந்து போயிடும். அதனால இப்போ தெரியுமா மல்லிகா மத பாட தெரியுமா? மாதாஜி தெரியுமா? இப்ப பாடுங்க. நான் நினைச்சேன் தெரியாதுன்னா நானே பாடிடலாம் நினைச்சேன். பாடுங்க. ஃபர்ஸ்ட் பராவா ஃபுல்லாவா மாதாஜி? எப்படி வேணும், நீங்க ஒரு பேராகிராஃப் பாருங்க, அதுக்கப்புறம் பின்னாடி நினைவு தெரிஞ்சு எல்லாரும் பாட ஆரம்பிச்சா அப்புறம் அவளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். ஓகே மாதாஜி. ஸ்ரீ குரு சரணா பத்மா கேவல பகதி சத்மா வந்தமோயி சவதான மாதே ஜஹர பிரசாதே பயி ஜெய் பவதோரியா ஜயி कृष्ण प्राप्ति होई जाका जहा होई ते. மீனிங் படிச்சிருக்கோம். हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதலட்சுமி ஜாயின் பண்ணிட்டேன் மாதாஜி. உங்களோட பிரசன்ட் மார்க் பண்றேன். மல்லிகா மாதா மீனிங் படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. நமது ஆன்மீக குருவின் தாமரை பாதங்கள் மட்டுமே நாம் தூய பக்தி சேவையை அடையும் வழியாகும். நான் மிகவும் மரியாதையுடனும் பயபக்தியுடனும் அவரது தாமரை பாதங்களுக்கு தலை வணங்குகிறேன். அவரது கருணையால் ஒருவர் இந்த பௌதிக துன்பம் என்னும் கடலை கடந்து கிருஷ்ணரின் கருணையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீறி படிக்க வைக்கிறீங்கன்னா அவ வந்து கேப்பா, குரு பிரார்த்தனை தெரியுமா அப்படின்னா, குரு பிரணாமம் இல்ல, குரு வந்தனம், குரு வந்தன பாட்டு தெரியுமா? தெரியும் சொல்லிட்டு இதை பாடிட்டு வச்சுக்கோ. போரும் என்ன மீனிங் சொல்லுங்க அப்படின்னாக்கா, அது தெரியாது, பாடதான் தெரியும், அவ்வளவுதானா, அவ்வளவுதான் பக்தியான்னு நினைச்சுப்பா. அதனால வந்து மீனிங் படிக்கணும். கேட்டா நமக்கு தெரியும். அண்ட் ஆல்சோ நம்ம வந்து இது வேற இது பாஷை இல்லையா, நம்ம பாஷைனா படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம மீனிங் புரியும். இந்த சான்ஸ்கிரிட் இந்த மாதிரி ஒரியா பாஷை, பெங்காலி பாஷை நமக்கு தெரியாது. அதுக்கு படிச்சு விட்டு மீனிங் படிச்சோம்னா அதோட அர்த்தம் புரிஞ்சுட்டு படிக்கும்போது என்னன்னா இன்னும் நல்லா புரியும். எஸ், அடுத்த சேதுலட்சுமி மாதை படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குரு முக பத்மாவாக்ய சிததே கோரியா அகியா ஆரணா கோரி ஹோ. மாதாஜி ஐயா இல்ல, ஐக்கியா, ஐக்கியா. ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி பாடிட்டு இருக்கலாம் மியூட்ல. ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிருக்கேன் உங்களை. ஆனா கோரி ஹோ மனே ஆசா குரு ஸ்ரீ குரு சரணே ரதி யைசே உத்தம கதி जे प्रसादे पूरे सर्व आशा. हरे कृष्ण माताजी. மீனிங் படிக்கவா மாதாஜி? ஆமா, மீனிங் படிக்கும். அவரது தாமரை திருவாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளால் எனது உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்வதே எனது ஒரே விருப்பம். அவரது தாமரை பாதங்களுக்கான பற்றுதலே எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் பக்குவமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க வந்து ஐயான்னு படிச்சாலும் சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேட்கல, நீங்க பாடிட்டே இருந்தாலும், அதனால மியூட் பண்ணிட்டேன். சரி மாதாஜி. சாரி மாதாஜி. என்னத்துக்கு சாரி?
தப்பு ஆ, வரும் இல்ல, அப்ப தப்பு நான் கவனிக்கல, நீங்க மியூட் பண்ணதை கவனிக்கல மாதாஜி. தோணித்து எனக்கு. அதுபோல எனக்கு கொஞ்சம் காதல் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, இந்த கோல்டு கப்னால அடைச்சிருக்கு மாதாஜி. ஓகே, பிரேமா மாதாஜி படிங்க. மாதாஜி இந்த ராகம் கொஞ்சம் சொல்லி, இது வேற மாதிரி இருக்கு மாதாஜி. चक्षुदान दिलो जी, जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो, दिव्य ज्ञान हृदय प्रकाशितो. पढ़िए. चक्षुदान दिलो जयी, जन्म जन्म प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो, प्रेम भक्ति जाह कोई ते अव्यता अविद्या विनाशे, अविद्या विनाश जाते वेते जाय जहरे सरितो. என்னது இன்னொரு தடவை சொல்லி கொடுங்க மாதாஜி. வேண்டாம், பரவாயில்ல, இதெல்லாம் வீட்டுல பிராக்டிஸ் பண்ணா வந்துடும். அவர் எனக்கு இரண்ட கண்களை திறந்து மேலும் என் இதயத்தை உன்னத அறிவால் நிரப்புகிறார். ஜென்ம ஜென்மமாய் எனது பகவான் அவரே. அவரிடமிருந்து பரவச பிரேமை வெளிப்படுகிறது. வேத சாஸ்திரங்கள் அவர் தன்மையை பாடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், சித்ரலேகா மாதாஜி படிங்க. அதே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ குரு கருணா சிந்து. மாதாஜி என்ன சொன்னேன் இப்பதான் சொன்னேன். அதே டியூன்னா என்னது? ஸ்ரீ குரு கருணா சிந்து அதம ஜனர பந்து லோகநாத் லோகேர ஜீவனா. அப்பதான் உட்காரும், வேற ஒண்ணும் இல்ல. கருணா சிந்து அதம ஜனர பந்து லோகநாத் லோகேர ஜீவனா. आहा प्रभु करो तोया तो हो मोरे पद छाया. आहा प्रभु करो दोया देहो मोरे पद छाया. एवे जश कुशु திருபவனா, ஏவே ஜஷ குஷு திருபுவனா. நமது ஆன்மீக குரு கருணை கடல், ஏழைகளின் நண்பன், பக்தர்களின் பகவான் மற்றும் எஜமானர் ஆவார். ஓ எஜமானரே, என்னிடம் கருணையிடம் இருங்கள். உமது தாமரை பாதங்களின் நிழலை எனக்கு தாருங்கள். உமது புகழ் மூவிலும் பரவி உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் ஒரு வாட்டி ஃபுல்லா படிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த டியூன் கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆயிடும். எனக்கு வீட்லயே பிராக்டிஸ் பண்ணலாம். இது என்ன 4 இதுதான் இருக்கு. ஸ்டான்ஸா குட்டி ரொம்ப குட்டி பாட்டு. அப்புறம் இந்த ஜெய் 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 சொல்லணும், அவ்வளவுதான். ரொம்ப ஷார்ட் தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ குரு சரணா பத்மா केवल बकती सद्मा बंधु मोई सावधाना माते जहर प्रसादे भई ये बब तोरिया जई कृष्ण प्राप्ति होई जहा होईते गुरुमुख पद्मा वाक्या सिद्धते कोरिया ऐक्या आरणा कोरी हो मने आशा श्री गुरु चरणी रति ये से उत्तम गति जे प्रसाद पूरे सर्व आशा चक्षुदान दिलो जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रकाशितो प्रेम भक्ति चाह होइते अविद्या विनाश जाते वेदे गाय जहाँ रचरितो वेदे गाय जहाँ रचरितो श्री गुरु करुणा सिंधु आदम जनर बंधु लोकनाथ लोकेर जीवना लोकनाथ लोकेर जीवना हा हा प्रभु कोरो तोया देहो मोरे पद साया ए बीजश गुशुक त्रिभुवना ए बीजश गुशुक त्रिभुवना जय प्रभुपदा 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 जय प्रभुपदा जय गुरुदेवा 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 जय गुरुदेवा हरि बोल हरि बोल हरि बोल निताय गौरा हरि बोल निताय गौरा हरि बोल
हरि बोल निताई गौरा हरि बोल। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ரெண்டுல இது வந்து நானே எனக்கே வந்து எடுத்தது வந்து கொஞ்சம் ஹை பிச்சில் எடுத்துட்டேன். அப்போ கொஞ்சம் டென்னரா இருந்து. அப்ப நீங்களாம் மெதுவா உங்களோட பிக்சர் நீங்க எடுத்தா போதும். பட் நான் ஒரு மாதிரி பாடினோம்னா கேட்கறது நல்லா இருக்கும். அதனாலதான் நான் வந்து பாடி காட்டுறேன். ஓகே, எப்படி அவங்க லிரிக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இதுவும் என்னது ஆடியோ கொஞ்சம் கொஞ்சமா போடுறேன். யாருக்கெல்லாம் வந்து இது அதை இன்னும் திறக்க தெரியாது, அந்த மாதிரி அடவெண்டா இருக்கக்கூடாது, திறந்து பார்க்கணும். அப்போ உங்களுக்கு வந்து இல்லை ப்ராப்ளம் இருக்கு, அப்ப நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து செப்பரேட்டா போடுறேன். ஆனா இமிடியேட்டா டிமாண்ட் பண்ணாங்க, என்ன மாதாஜி எனக்கு போடலையே, அவங்களுக்கு போட்டீங்க எனக்கு போட்டா கிளிக் கிளிக் கிளிக்னு போட்டுட்டே போகலாம். இட் வில் டேக் சம் டைம்ல எனக்கு. அதனால நீங்க வந்து எனக்கு இங்கே வந்து இப்ப நான் கிளாஸ் முடியுமோ சொல்லுங்க, யாருக்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ எழுதி வச்சுக்கிறேன், அவ்வளவுதான் நினைப்பேன். ஓகே, என்ன ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சிங்காரம் சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு 18 days முடிஞ்சு கொடுத்தேன். இல்ல 11th கிளாஸ் இப்ப 8 o'clock இருக்கு மாதாஜி இந்த லிங்க்ல. ஓகே ஓகே ஓகே. ஓகே பிரபுஜி, நான் உங்களோட மார்க் பண்ணிடுறேன், பிரசன்ட் மார்க் பண்ணிடுறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எனக்கும் பண்ணிருங்க. பண்றேன். எஸ், இப்போயே பண்ணிடுறீங்க, ஓப்பனா தான் இருக்கும். தேங்க்யூ மாதாஜி. நீங்களா பார்ட்டிசிபேட் பண்ணனால நினைவு இருக்கும். லட்சுமி மாதாஜி. எஸ். அப்புறம் வந்து பிரபுஜி. எஸ். திலகவதி மாதாஜி வரல. யாரு அப்புறம் விட்டு போயிருக்கு உங்களுக்கு தோன்றது அட்டெண்டன்ஸ் எடுக்கலன்னு சொன்னீங்கன்னா நீங்க சொன்னா அப்புறம் உங்களுக்கு இந்த கிளாஸ் முடியணும். இது எனக்கு பாகவதம் எடுத்துக்கலாமா இப்போ, இல்ல வந்து துளசி பிரணவம் எடுக்கணுமா? பாகவதம் எடுக்கலாம் எனக்கு தோன்றது. வாட் யூ சே? பாகவதம் எடுக்கலாமா? பாகவதம் எடுப்பா மாதாஜி. ஓகே ஓகே. பாகவதம் வந்து குழந்தைகளுக்கு நடக்கிறேன் தெரியுமா, அதுவெல்லாம் வந்து ஃபுல் ஃபர்ஸ்ட் கேண்டர் நல்லா சொல்லுவா. அப்கோர்ஸ் கொஞ்சம் லாஸ்ட்ல உள்ளது கொஞ்சம் தடுமாறுவா, அவ்வளவு பிராக்டிஸ் கிடையாது. ரொம்ப பெருமை எனக்கு, ஏன்னா அந்த குழந்தைலாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா படிக்குமா, எனக்கு ரொம்ப பெருமை. ஆனா அவளோட இதை சொல்லாம இருக்கவே மாட்டேன். வெக்கேஷன் அவளுக்கு அனுப்பணும், அவளுக்கு வந்து தனியா அனுப்புறேன்னு சொல்லியிருக்கேன். எஸ், அப்போ ஓப்பன் பண்ணி அதுல வந்து மீனிங் எல்லாம் கிடையாது. இப்போ நீங்க மீனிங் எல்லாம் ஏன்னா உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன் நான், அன்னைக்கு இருந்தாலும் மீனிங் எல்லாம் உங்களுக்கு சொன்னீங்கன்னா படிக்கிறோம், கொஞ்சம் மீனிங்கோட படிக்கலாம். ஆனா அப்படின்னா டைம் போகும், இப்போ நமக்கு நேரம் இல்லை. ஸோ வி ரீட் ஒன்லி த ஸ்லோகாஸ். ஓகே. எஸ். இப்போ வந்து யாரு உங்களுக்கு யாருக்கா தெரியும்னா எடுங்கோ, இல்லாட்டா நாங்க எடுக்கடுன்னு படிச்சுன்னு போனா பரவாயில்லைன்னா நானே படிக்கிறேன். எஸ், மல்லிகா மாதாஜி ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ஒரு நிமிஷம், 1 minute. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே மாதாஜி. பாக்கி உள்ளவெல்லாம் ஏன் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறீங்க? நீங்க ஹேண்ட்ரைஸ் பண்ணலாமே. எப்பவுமே பிரேமா மாதாஜி தான், மல்லிகா மாதாஜி தான், அந்த மாதிரி கிடையாது. அர்ச்சனா மாதாஜி, சேத்துலட்சுமி மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி எல்லாருமே வரா. பத்மா பேர் யாரெல்லாம் ரேஸ் பண்றாங்க பார்க்கலாம். நிறைய பேர் இருக்கோமே, ஏன் படிக்க தெரியாது ஆனாலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இல்ல ஒரு நிமிஷம், யாரெல்லாம் அவன் ஹேண்ட் ரைஸ் பண்றதில்ல? வசந்தி மாதாஜி, விக்டோரியா மாதாஜி, இதுக்கே வருதில்ல, பிரணத்திக்கே வருதில்ல. காத்தால நீ போட்டோ போடுறதோட நம்ம இது தெரிந்து அப்படி இல்ல மாதாஜி. பார்ட்டிசிபேட் ஹியர் ஆல்சோ. ஓகே. கலாராணி மாதாஜி, அப்புறம் உமா குமாரை யாரு? அதான் அவங்கதான் யாரு தெரியல எனக்கு. உமா குமார். சிலப்போ நீங்க வரீங்களே, கடைசியில இருக்கவங்க பேர் நீங்க தானே? உமா தானே? ஹரே கிருஷ்ணாமா இருக்கும். துர்கா மாதாஜி வந்துட்டீங்களா? இருக்குன்னு எப்படி தெரியும் துர்கா மாதாஜி? நீங்க வந்தேன்னா சொல்லணும். இல்ல இது சேட்ல ஏதோ போட்டிருக்கலாம் இல்லையே, சேட்லயும் போடல. அப்ப நான் ராகத்தோட பாடுறது தெரியல மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப வந்து சொல்லலாம் மாதாஜி கேட்டு இருக்கோம் தெரியல அப்படிங்கிறதுனா ஓகே, நோ ப்ராப்ளம். வேற எல்லாருமே அந்த ராகம் வரமாட்டேன்னு கேட்டுன்னு வரும் மாதாஜி. நான் வந்து டிரைவ்ல போடுறேன், இன்னும் டைம் இருக்கு. ஆனா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, பாகவதம் தான். பாகவதமே ரொம்ப சிம்பிள். அது ஃபர்ஸ்ட் தான் 2-3 கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்புறம் எல்லாம் 2 லைன்ஸ் ஸ்லோகமா இருக்கும். இப்ப எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். இட்ஸ் நாட் 18 days கோர்ஸ். அது ஒண்ணுமே தெரியாத அவளுக்கு, பேச தெரியாது, பயமா இருக்கு, அந்த மாதிரி சின்ன குழந்தை கிண்டர் கார்டன் போகும்போது அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாம் ஆல்ரெடி நல்லா பக்தி சாஸ்திரி லெவலுக்கு வந்தாச்சு. முன்னெல்லாம் level 3 level 2 பக்தி சாஸ்திரிகெல்லாம் வந்தாச்சுன்னா தைரியமா நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். எஸ், மல்லிகா மாதாஜி பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாதஸ்ய யதோநிமயாத் இதரதः சாதேஷு அபிஜ்ஞஸ்வராத்.
तेने ब्रह्महृताय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृतां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा ताम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि. हरे कृष्ण. என்ன படிச்சிருங்க கதி. ஆனா எனக்கு தெரியும் நீங்கள்லாம் அந்த பாகவதம் முன்னாடி இங்க படிக்கிறாள், அப்புறம் சிலப்போ தாரணி மாதான்னு சொல்லி கொடுக்குறது. நாங்களும் டீச்சர்ஸ் தானே பேசிப்போமே. ஆனா வெரி நைஸ் சொல்லி தராங்க மாதாஜி. தான் சொல்றேன். அப்ப என்னன்னா இப்ப நானும் அவங்க எங்கிட்ட கேட்டாங்க நீங்களும் சொல்லி கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நாட் தட் நான் நல்லா சொல்லி கொடுக்கல, நீங்க அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. ரிவிஷன் உங்களுக்கு வந்து 3 பேரும் சொல்லி கொடுத்தா இன்னும் நிறைய ரிவிஷன் ஆகும் சொல்லலாம். சோ என்ன பாய் நன்னா அது வந்து பழகிடும், அதுக்கு வேண்டியதான். எஸ் மாதாஜி தினம் எங்களை இது பண்ணி விட்டுருவாங்க, சொல்ற வரைக்கும் விட மாட்டாங்க. ஒரு தடவைக்கு 3 தடவை 4 தடவை சொல்ல தரணும். எஸ் படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? நீங்க தான் படிங்க. இதே தானா? இதே ரெண்டாவது போட்டிருக்கேனே ஸ்கிரீன்ல. ரெண்டாவதா? ஓகே ஓகே மாதாஜி, புக் எடுத்துக்கிறேன் மாதாஜி. டைம் எடுக்குன்னா இப்ப வேற யாரோ படிக்கட்டும், நீங்க 3வது படிங்க. இல்ல நான் படிக்கிறேன் மாதாஜி. பக்கம் எங்க எத்தனாம் பக்கம் மாதாஜி? எத்தனை பக்கமா? 2வது ஸ்லோகம். மல்லிக்க மாதாஜி. धर्म प्रोजित कैतवोऽत्र परमो निर्मत्सराणां सदा वेद्यं वास्तवमस्त्र वस्तु शिवतं तापत्रयोन्मूलनम् श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सत्यो हृत्यवृत्य तत्र कृतिभिः शुश्रूषुभिस्तत्तनात्. हरे कृष्णा. यस अर्चना माताजी, 3rd one. हरे कृष्ण माताजी. निगमकल्पतरोर्गलितं फलं सुखमुखात्तमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसमालयम् मुहुरहो रसिका भुवि भावुकाः. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. சேத்துலட்சுமி மாதாஜி 1.1. இதுவும் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா இதா இருக்கும். குழந்தைலாம் சொல்லுவாங்க. மியூட் பண்ணிடுங்க. பாகவதம் 1.1.10 1.1.10 ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 10வது ஸ்லோகம். படி. प्रायेण लाल्पायुषसप्य कलाव अस्मिन् युगे जनाः मन्द मदयो मन्द भाग्याहि उभत्रुताः. கரெக்டா மாதாஜி? ஓன்லி மந்த வந்து இங்க எடுக்க கூடாது, பரவாயில்ல, ஒண்ணுமே கரெக்ட், தப்பு கிடையாது. மந்தா சுமந்த மதையோ, ஏன்னா ராகத்துல அப்படிதான் வரும். மந்தா சுமந்த மதயோ மந்த பாக்யாகி உபத்ருதஹா. ராகத்துல உட்காரும். நீங்க பண்ணும்போது ராகத்துல எப்படியோ உட்காத்தி வச்சுட்டு, அது ஒண்ணு தப்பெல்லாம் கிடையாது, ஒண்ணுமே தப்பு கிடையாது. ஒன்லி வேர்ட்ஸ் கரெக்டா சொல்றது வரைக்கும் தப்பே. சரி மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி, இது வந்து 2வது. இது வரைக்கும் நான் சொல்லி இங்க நம்ம கிளாஸ்ல படிக்கல, பட் இதெல்லாம் ஈஸியா தான் இருக்கும். 2 லைன் தான் ஈஸியா இருக்கும், படிங்க. பாகவதம் 1.2.4. வெரி குட். நாராயணம் நமஸ்கிருத நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். என்ன மாதாஜி? பேசிட்டே இருக்க, நீங்க பாட்டு படிச்சுட்டே இருக்க. இல்ல சொல்லுங்க மாதாஜி. நமஸ்கிருத்திய அது போயாச்சு, நீங்க அது உதிரயத்துல முடிச்சுட்டாள். எங்க நமஸ்கிருத்தியில தப்பு பண்ணணும் அங்க சொன்னபோது நீங்க நிறுத்தினா உங்களுக்கு தெரியும். ஓ கரெக்ட், நான் கிருத்த சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். ஓகே அகைன் ஒன்ஸ் அகைன். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். ரொம்பலாம் பாக்குறேன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன்னு நினைக்கிறேன். கரெக்ட். இவ்வளவு நன்னா படிக்கும்போது அங்க ஒரு சின்ன மிஸ்டேக் விடுவானே, அதையும் நன்னா படிக்கிறது இல்லையா? அதனால சொல்ல. எஸ் பத்மா மாதா படிங்க. ஏதாவது தெரியல சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் ஏதாவது தெரியல, இல்ல மாதாஜி எங்களுக்கு தெரியல இது அப்படின்னு யாருக்காவது, எங்களுக்குன்னு இல்ல எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா ஐ வில் கைட். நான் சொல்லுவேன், நீங்க ரிப்பீட் பண்ணலாம்.
கேட்டு அதனாலதான் மெனி பீப்புள் நிறைய பேர் ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்லை, தெரியாது. கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. எவ்வளவு நேரம் கிளாஸ் நடக்குமா? 8 o'clock மாதாஜி கிளாஸ் இது level 2. நீங்க போங்க பிரபுஜி. நீங்க அப்பவே இந்த லிங்க்ல தான் நம்ம level 2 எடுக்கிறோம். இந்த லிங்க் தான உங்களோட? ஆமா, இதே சேம் லிங்க் தான். சேம் லிங்க் எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டாங்களா? சரி, முடிச்சு விடுறேன். இது வேண்டாம், நான் படிச்சுட்டுமா மாதாஜி? இந்த 3 பேர் படிச்சுட்டு நான் விட்டு விடுறேன். ஓகே, படிங்க. ஸ்ரீமத் பாகவதம் 1.2.6 சவை பும்சாம் பரோ தர்மோ ஏதோ பக்தி அதோக்ஷஜே அஹை துகி அப்ரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. சாரி பிரபுஜி, எனக்கு தெரியல. உங்களோட இந்த லிங்க்ல தான் நீங்க பண்றது எனக்கு தெரியல. இதோட முடிச்சிருப்பேன், அப்பவே இதை எடுத்திருக்க மாட்டேன். புஷ்ப மாதாஜி படுங்க. हरे कृष्णा. पुष्पा माता जी लिया रेडिया? हरे कृष्ण माता जी। वासुदेवे भगवती भक्ति योग प्रयोजितः जनयति आह वैराग्यम ज्ञानम सयत अहैतुकम। अरे बोलना लास्ट है। विजय कुमारी माता जी पढ़ेंगे। धर्मस्वनुष्ठितात् पुंसां विश्वक्षेण कदा सुहृ नोत्पदयेत् यदि रतिं श्रम एव हि केवलम्। हरे कृष्ण माता जी।